สุดยอด ผู้ใหญ่มาเช้าสนามทำอะไรบ้างทำอะไรมาวอร์มครับวอร์มแล้วก็รอยิงอย่างเดียวครับ โอเคเช้ามาสนามทำอะไรบ้าง เช้ามาสนามมาออกกำลังกาย กำลังกาย แข็งแรง เตะบอลด้วย เตะบอลด้วย ปกติก็นักกีฬามาเช้ามาสายจังเวลาทำงาน เวลาเล่น9 โมง คนนี้มา9 โมงครึ่งสัมภาษณ์ในแง่ดี9 โมงครึ่งไม่รู้มาเปล่าเนี่ย วินัย ฮะ วินัย วินัย มี ไม่มี รุ่นเด็กก็มาไหม มาเช้าๆ เช้าก็มารุ่นเด็ อาก ยุถึงอายุกี่ปีครับ ๆสูงสุด84 84เอาต่อไปไม่เอา ไปแล้วตายคนแล้วมาทุกของลำบาก เอามาจุดไฟไว้เด็กสุด15 15อ๋อ 84 Good name? Rahul. Akas. The new guy. Yeah. Now, What name? my name is Robin. Hey, new. Come on, Vicky. Oh, wow. Vicky or Nikki? Nikki. Okay. เราไม่เสียอะไรเนาะแต่ ไม่เสีย สนาม อ นี้ อกกำลังกาย มาเช้าๆ ไม่เสียอะไร ส ไม่ นาม เสีย อยู่ ตัง ที่ ค์ ไหนสนาม น้ำสุดพัชราใสกีฬาสถานแห่งชาติ สนาม200 เมตร สนาม200 เมตร เปิดตี 5 ถึง 10 โมง โอเควันจันทร์ถึงวันศุกร์ จันทร์ถึงอาทิตย์ โอเคอาทิตย์ด้วย ไม่มีวันหยุด நேஷனல் ஸ்டேடியம் பக்கத்தில் இருக்க அந்த 200 மீட்டர் அந்த கிரவுண்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் விடியங்காலையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஆனால் அந்த குரூப் வந்து ஜாபு வேலைகள்லாம் லேட் ஆகிறதுனால 9 மணிக்கு தான் வராங்க நம்ம 8 மணிக்கே வந்துடலாம் பக்கத்துலேயே உங்களுக்கு ஜிம் எல்லாமே இருக்குது யார் விளாடணுமோ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் எந்த கட்டணமும் கிடையாது ஃப்ரீயாக உங்களுடைய பாடியை வந்து நல்ல எக்ஸசைஸ்னால் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்